நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? நயகரா. அப்போ என்ன பண்ண போகிறோம்? ஃபால்ஸ் பார்க்க போகிறோமா? ஹலோ மக்களே, கனடாக்கு வந்தாலே எல்லாரும் விசிட் பண்ற மஸ்ட் வாட்ச் டூரிஸ்ட் ஸ்பாட்டான நயகரா ஃபால்ஸ்க்கு நாங்க போன எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த வீடியோ. ஸோ நாங்கள் 2 பேரும் மீட் பண்ணி 1 year ஆன டேயும் எங்களுக்கு கல்யாணம் ஆகி வர்ற 100th டேயும் ஒரே டேயில் அமைஞ்சிருச்சு. ஸோ அந்த டேயை நம்ம நயகராவில் செலிப்ரேட் பண்ணலாமே அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி தான் நயகராவுக்கு போனோம். அதுக்காக நாங்கள் கோ ட்ரெயினோட பாஸ் ஒன்று எடுத்துக்கிட்டோம். இந்த பாஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நீங்கள் டொராண்டோலேருந்து நயகரா போகிற டிக்கெட் அண்ட் நயகராலேருந்து டொராண்டோக்கு ரிட்டர்ன் வர டிக்கெட், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நயகராக்குள்ளேயே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா விகோ அப்படின்னு பஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அந்த பஸ்ஸஸோட டிக்கெட் அண்ட் அங்கேயே இன்க்ளைன் ரயில்வே இருக்கும். லைக் ஹோட்டல்ஸ்லேருந்து நயகரா வர்றதுக்கு, நயகராலேருந்து மேலே இருக்க ரெஸ்டாரண்ட்ஸ் போகிறதுக்கு இதுக்கு இன்க்ளைன் ரயில்வே ஒன்று இருக்கும். அதோட டிக்கெட் இது எல்லாமே இன்க்ளூடட் இதில். ஸோ நீங்கள் இந்த பாஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க டிராவலிங்க்குன்னு இதுக்கப்புறம் தனியா செலவு பண்ணவே வேண்டாம். பட் இது எடுக்காம நீங்க ஒரு ட்ரெயினுக்கும் பஸ்ஸுக்கும் தனித்தனியா காசு கொடுத்து போகணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவே செலவாகும். ஸோ இந்த பாஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பாஸோட வேலிடிட்டி 2 days. நீங்க சுத்தி பார்க்க போறீங்க, அங்க லேட் ஆயிடுச்சு, நீங்க நைட் 12 o'clock மேலதான் வரீங்க அப்படின்னா அது அடுத்த நாளோட கணக்காயிடும் இல்லையா? ஸோ அந்த 2 நாளைக்கும் சேர்த்து இந்த பாஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எப்படியும் நயகரா போகிறதுக்கு 3 hours ஆகும். ஸோ கண்டிப்பாக பசிக்கும் அப்படின்ட்டு யூனியன் ஸ்டேஷன்லேயே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி பேக் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ ட்ரெயினில் ஏறினது முதல் வேலையாக அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். யூஸ்வலாகவே கோ ட்ரெயினில் இடம் கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். பிகாஸ் கோ ட்ரெயின் நம்ம ஒரு டபுள் டக்கர் பஸ் மாதிரி சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ எல்லா கம்பார்ட்மெண்ட்லேயுமே மேக்ஸிமம் 3 levels ஆஃப் சீட்டிங்ஸ் இருக்கும். அதனால இடம் இருக்காதே அப்படின்னு நீங்கள் கவலைப்படலாம் வேண்டாம். பட் நம்ம நேரத்துக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இடம் கிடைக்கிறது கஷ்டம். அண்ட் கோ ட்ரெயினில் உங்களோட சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் தனியாக ஒரு இடம் இருக்குது. ஸோ நயகராவில் போய் நான் சைக்கிளிங் பண்ண போகிறேன் அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னா உங்களோட சைக்கிளையே நீங்கள் இதில் எடுத்துகிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினுக்குள்ளேயே ரெஸ்ட் ரூம், டஸ்ட்பின், சானிடைசர் கூட வச்சுருக்காங்கங்க. யூனியன் ஸ்டேஷன்லேருந்து நயகரா போகிறதுக்கு மொத்தம் 2 கோ ட்ரெயின்ஸ் இருக்குது. ஒரு கோ ட்ரெயின் டைரெக்டாக நயகரா கோ ஸ்டேஷனுக்கே போகும். பட் அதோட ஃப்ரீக்வன்சி ரொம்ப கம்மி. இன்னொரு கோ ட்ரெயினில் பர்லிங்டன் கோ ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து விகோ பஸ் மூலமாக நயகரா ஃபால்ஸ்க்கு போகலாம். நம்மக்கிட்ட பாஸ் இருக்குது அப்படின்றதுனால நமக்கு விகோ பஸ் ஃப்ரீ தான். ஸோ நாங்கள் பர்லிங்டன் கோ ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். ஆக்சுவலி நமக்காக தான் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் பர்லிங்டன் கோவில் போய் இறங்கினதுமே அங்கே நயகரா போகிறதுக்கான ஒரு கோ பஸ் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. மேபி ஆள்லாம் ஏற்றுறதுக்காக நின்றுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேகமாக நாங்களும் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அண்ட் கோ ட்ரெயின் மாதிரியே அந்த பஸ்ஸும் டபுள் டக்கர் பஸ். ஸோ அப்பர் லெவலுக்கு போனால் வியூ நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பர் லெவலுக்கு போய் உட்காந்துட்டோம். அண்ட் பர்லிங்டன் கோவிலிருந்து நயகரா ஃபால்ஸ் போகிறதுக்கு மினிமம் 1.5 hours 2 hours ஆகும். அப்புறம் என்ன, மிச்சம் இருக்க ஸ்நாக்ஸை சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம். அண்ட் அந்த கோ பஸ்ஸில் சீட் பெல்ட், ரீடிங் லைட், ஏசி வெண்ட்டுன்னு நம்ம ஊர் ஏசி பஸ்ஸில் இருக்கிற எல்லா அம்சமுமே இருந்துச்சு. இப்படி பஸ்ஸில் உள்ள எல்லாத்தையும் நோண்டி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருக்கும் போதே இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க, தூங்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி பஸ் டிரைவர் பஸ்ஸில் உள்ள லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி இருட்டாக்கிட்டாரு. தூங்கி எந்திரிச்சு முழிச்சு பார்த்தா நயகரா ஃபால்ஸோட பஸ் டெர்மினஸ்க்கு வந்துட்டோம். ஸோ அங்கேருந்து நயகரா ஃபால்ஸ் போகிறதுக்கு இன்னொரு விகோ பஸ் மாறணும். ஸோ அந்த பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் வெயிட் பண்ணி 20 minutesக்குள்ளேயே விகோ பஸ் வந்துருச்சு. இங்கே உள்ள பஸ்ஸஸ் எல்லாத்துலேயுமே ஸ்ட்ராலர்ஸ், வீல் சேர் இது எல்லாத்தையும் பஸ்ஸுக்குள்ளே ஏற்றுறதுக்காக பஸ்ஸை அவங்களே கொஞ்சம் டவுன் பண்ணுவாங்க. ஸோ தட் நீங்கள் ஈஸியாக ஸ்ட்ராலரையும் வீல் சேரையும் உள்ளே ஏற்றிடலாம் அப்படின்றதுக்காக. செம்மல்ல. நயகரா ஃபால்ஸோட ஒரு பக்கம் கனடா இருக்கு, இன்னொரு பக்கம் யூஎஸ் இருக்கு. அதோ தெரியுது இல்லையா, அந்த பிரிட்ஜை தாண்டி நம்ம அந்த பக்கம் போனோம் அப்படின்னா யூஎஸ் வந்துடும். பட் அதுக்கு விசா வேணும். ஸோ நம்ம நயகராவை நெருங்கிட்டோம். லெஃப்ட் சைட்ல இருக்குது யூஎஸோட ஃபால்ஸ், ரைட் சைட்ல இருக்குது கனடாவோட ஃபால்ஸ். அதுதான் நம்ம பக்கத்துல போய் பார்க்க போறோம். இந்த வெயில் இருந்தாலும் போதும், அந்த இது கலர் தெரியும், அந்த டர்க்வைஸ் ப்ளூ மாதிரி தெரியும்னா வெயில் இருக்கும்போது தான் தெரியும். நயகரா போய் இறங்கணும் நாங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேலை. ஃபோனில் இருந்த எங்களோட 48 hour கோ பாஸை காமிச்சு அதோட ஃபிசிக்கல் பாஸஸை வாங்கிக்கிட்டோம்.
வீகோ பஸ்க்கு வீகோ கார்டையும், இன்க்ளைன் ரயில்வேஸ்க்கு ஒயிட் அண்ட் ப்ளூ பாசஸையும் யூஸ் பண்ணணும். நயகரா ஃபால்ஸோட பிரம்மாண்டத்தை பக்கத்துல போய் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க சூஸ் பண்ண வேண்டியது ஜேர்னி பிஹைண்ட் த ஃபால்ஸ் தான். அண்ட் உள்ள என்டர் ஆகும் போதே நயகரா ஃபால்ஸ் பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி உங்களை நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுப்பாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரிட்டர்ன் வெளியில வரும்போது நீங்க அதை பிரிண்ட் போட்டுக்கலாம். பட் அதுக்கு நீங்க பே பண்ணணும். ஃபால்ஸ் பக்கத்துல போய் பாக்குறதுனால நம்ம நனைஞ்சிருவோம் அப்படின்றதுனால அவங்களே ரெயின் கோட்லாம் கொடுத்தாங்க. அண்ட் ஒரு லிஃப்ட்ல மேல இருந்து ஃபால்ஸ் கடியில நம்மளை கூட்டிட்டு போனாங்க. போறப்பே ஒரு கைடு எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டு இருந்தாங்க, லைக் எப்படி நம்ம கீழே போறோம், எவ்வளவு தூரம் இதுக்கு இருக்கு அப்படின்னா. ஃபால்ஸுக்கு அடியிலேயே ஒரு டனல் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த டனல் மூலமா நீங்க உள்ள போய் ஃபால்ஸ் பக்கத்துல நின்று அதோட வியூவை பார்க்கலாம். நடுவில் கொஞ்ச நாள் டனலோட கன்ஸ்ட்ரக்ஷனால இந்த இடத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்களாமா. இப்போதான் மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி அந்த வியூவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வார்த்தையே கிடையாது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பிரமிப்பு ஆக்சுவலாக எப்படி இருந்துச்சு அப்படின்னு தெரியும். எப்படி இவ்வளோ தண்ணி வருது, எப்படி இவ்வளோ பியூராக இருக்குது, எப்படி வருஷம் ஃபுல்லாக வருது, ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ தண்ணி கொட்டும். அண்ட் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து மண்டையில் ஓடிட்டே இருந்துச்சு அங்கே நிற்கும் போது. அண்ட் அங்கேருந்து பார்க்கும்போதே கீழே ஃபால்ஸ்ல எல்லாம் போட்டிங் போகிறது தெரிஞ்சது. அடுத்து அங்கே தான் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபால்ஸோட சாரல் அப்படியே மேலே தெரிக்கும் போது அந்த ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படியே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுக்க முடியுமோ அங்கே நின்று வளைச்சு ஃபோட்டோ எடுத்துட்டோம். என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி கனடாவில் தான் இருந்தார் அப்படின்றதுனால ஆல்ரெடி 2-3 தடவை நயகராக்கு வந்திருக்காரு. பட் ஒவ்வொரு தடவை வரும்போதுமே வானவில் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாராமா. பட் ஒரு தடவை கூட அங்கே ரெயின்போ வந்ததே இல்லையா. பட் நாங்கள் போயிருந்த இந்த டைம் வந்து அங்கே ரெயின்போ வந்துருந்துச்சு. அதை பார்த்து அவருக்கு ரொம்ப சந்தோஷம். வர வேண்டியவங்க கூட வந்தாதான் வானவில் கூட வரும் போல அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாரு. அந்த இடத்த விட்டு வெளியில வர்றதுக்கு மனசே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் என்ன பண்றது, அடுத்த இடத்துக்கு போகணும்ல, இங்கிருந்து வெளியே போனால் தானே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். அண்ட் அந்த டனல்லேயே 2-3 செக்ஷன் இருந்துச்சு. இன்னொரு செக்ஷனுக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே நம்ம ஊர் குளத்துலலாம் காசு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த இடத்துல காசு போட்டுட்டு இருந்தாங்க. எதுக்குடா ஏன் காசு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு பொண்ணுக்கிட்ட போய் கேட்டேன். அந்த பொண்ணு எனக்கும் தெரியாதுங்க, எல்லாரும் காசு போடுறாங்க, அதனால நானும் காசு போட்டேன், மேபி இந்த காசு போட்டாதான் நல்லது நடக்கும் போல அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. சரி ஓகே, நம்ம கிட்ட இந்தியா காசு தான் இருக்கு, அந்த 1 ரூபாயை தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த டாலர்களுக்கு மத்தியில என்னோட 1 ரூபாயும் தூக்கி வீசிட்டேன். அங்க உள்ள வால்லையே அந்த டனல் எப்ப கட்டினாங்க, அது கட்டும் போது எப்படி இருந்துச்சு, அது எப்ப ஓபன் பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸுமே போட்டிருந்தாங்க. அந்த காசு போட்ட இடத்து பக்கத்துல இன்னொரு இடம் இருந்துச்சு. அதை கேட் போட்டு லாக் பண்ணிருந்தாங்க, ஏதோ குகை மாதிரி இருந்துச்சு. அங்க பார்த்தா எல்லாரும் டாலர்ஸ்ல போட்டு வச்சிருந்தாங்க. அட பாவீங்களா, டாலர்ஸா போட்டிருக்கீங்களேடா, இதோட மதிப்பு 10,000-12,000 இருக்குமே அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருந்தோம். அந்த மன வருத்தத்தோடயே அங்கிருந்து வெளியில கிளம்பிட்டோம். டைம் கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. லஞ்ச் சாப்பிடவும் இல்லை. காலையில இருந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சேஃப்டிக்கு வீட்டுல இருந்து பிரெட் மட்டும் பேக் பண்ணி கொண்டு வந்துருந்தேன். அந்த பிரெட்டையாச்சும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றேன். அவர் வந்து இரு நம்ம மேலே போய் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அதை சாப்பிட விடாம என்னை கூட்டிட்டு போறாரு. எனக்கு அப்படியே காண்டா இருந்துச்சு, அடப்பா சாப்பிட கூட விட மாட்டேடா அப்படின்ட்டு. பட் ஆக்சுவலி ஏன் அவர் அப்படி சொன்னாரு அப்படின்னா, அதோ தெரியுது பாருங்க ஹோட்டல்ல, இந்த ஹோட்டல்ல தான் ரூம் புக் பண்ணிருக்கேன். இதான் சர்ப்ரைஸ். என் ஹஸ்பண்ட் என்கிட்ட இது 1 டே ட்ரிப் தான், காலையில போயிட்டு நைட்டு ரிட்டர்ன் வந்திருக்கோம். பட் ஃபால்ஸ் போறதுனால நனைஞ்சிட்டா என்ன பண்றது, எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. மற்றபடி அங்கே போய் ஸ்டே பண்றோம், இல்லை நாளைக்கு தான் வருவோம், 2 நாளுமே அங்கே இருப்போம், இந்த மாதிரி எதுவுமே என்கிட்ட சொல்லலை. ஸோ நான் நினச்சிட்டு இருந்தேன் நாங்கள் அங்கே போய் லஞ்ச் சாப்பிட போகிறோம் அப்படின்னு. பட் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் சர்ப்ரைஸாக மேரியாட்ல ஃபால்ஸ் வியூ ரூம் ஒன்று புக் பண்ணி வந்திருக்காரு அப்படின்னு. பட் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காருன்னு எனக்கு சந்தோஷப்படுறதா இல்லை பசியில் அழுகிறதானே தெரியல. ஒரு மாதிரி மிக்ஸ்டு எமோஷனாக இருந்துச்சு. எனிவேஸ் ஐ வாஸ் ஹாப்பி. பட் ஸ்டில் சாப்பாடு முக்கியம்ல. ஸோ செக்இன் பண்ணிட்டு முதல் வேலையாக சாப்பிட்டுட்டோம். அன்னைக்கு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக தெரிஞ்சது என் புருஷனுக்கு சர்ப்ரைஸ்லாம் பண்ண வரும் அப்படிங்கிறது.